சரிங்க சார். சரி, சரி, சரி. சரி, சரி என்ன சரிங்க சார். போயிடுறேன். அடுத்த வாரமே போயிடுறேன். சரிங்க சார். வாங்க போட்டு வாங்க போடுங்க. சரிங்க சார். சரிங்க சார். சரி. சரி. ஆமாம். ஏன்னா வந்து இது பிஎஃப் சர்வீஸ் பண்ண பிஎஃப் க்ளோஸ் பண்ணாமல் நமக்கு சர்வீஸ் தானே இருக்குது இடத்துல. சரிங்க சார். நான் கேட்டுக்கிறேன். சரி சார். சாப்பிட்டீங்களா நீங்கள்? அப்படியே சரிங்க சார். சரி, ஓகே. அட்வான்ஸு